ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஸோ நம்ம இன்றைக்கி லாக்டவுன் ஸ்பெஷலில் ஒரு தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ்னு பார்த்துடலாம். கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை, இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு பவுடர்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சம் கறி மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தயிரும் ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி ஒரு பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே உங்களோட ஆப்ஷன் தான். எந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி யூஸ் பண்ணாலும் இது நல்லாயிருக்கும். காரம் ஜாஸ்தியாக தேவைன்னா மிளகா கூட ஒன்று போட்டுக்கலாம். கலர் ஜாஸ்தியாக தேவைன்னா காஷ்மீரி சில்லி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி போட்டிருக்கேன். அதுலேயே இவ்வளோ சிவப்பாக வந்துச்சு. 4 டேபிள் ஸ்பூன்லாம் போட்டிங்கன்னா நல்ல டார்க் ரெட்டாக வரும் தந்தூரி சிக்கன். ஸோ இப்போ சிக்கனில் நல்லா அதை கோட் பண்ணி மேரினேட் பண்ணணும். இப்போ ஸோ மேரினேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஹவர்லேருந்து 8 ஹவர் வரைக்கும் நம்ம மேரினேட் பண்ணணும். ஸோ இந்த மசாலா தடும் போது பார்த்திங்கன்னா சிக்கனை நீங்கள் கட் பண்ணியிருப்பீங்க, அந்த கட் பண்ண கேப் எல்லாத்துலேயுமே உள்ளே அதை ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ணி நல்லா கோட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சு கவர் பண்ணி ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் இருந்தால் நல்லா அந்த மசாலா வந்து சிக்கனில் இறங்கும். ஸோ ரெடிமேட் தந்தூரி மசாலாலாம் விற்குது, அதெல்லாம் வேஸ்ட்டு தான் என்ன கேட்டால். ஏன்னா நார்மலாக உள்ள கறி மசாலா இல்லை கோழிக்கு யூஸ் பண்ணுற மசாலா கூட காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் ஒரு க்ரீன் சில்லியும் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்புலாம் ஆட் பண்ணிட்டிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்துடும். அவ்வளோ ஆசமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. ஸோ நான் இப்போ ஊற வச்சிட்ருக்கேன். ஸோ ஊற வச்சுட்டு ஒரு பேனில் லைட்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இந்த சிக்கன் அதில் வச்சு மூடி வச்சு ஒரு 20 மினிட்ஸ் குக் பண்ணுவேன். ஸோ நான் வந்து 2 மெத்தடில் இதை பண்ணலாம். ஒன்று வந்து உங்கள்ட்ட அவன் இல்லைன்னா இந்த பேன்லேயே வந்து ஒரு 25-30 மினிட்ஸ் மூடி வச்சு மாற்றி குக் பண்ணிங்கன்னா தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிரும். அவன் இருந்துச்சுன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். அதில் போட்டுட்டு அந்த சிக்கனை ஒரு 20 மினிட்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் மூடி வச்சு அதை வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த சிக்கனை எடுத்து அவனில் வச்சு ஒரு 20 மினிட்ஸ் வச்சிங்கன்னா அந்த சிக்கன் அவ்வளோ சூப்பராக வந்துடும் தந்தூரி சிக்கனை. அவன் இல்லைன்னா என்ன பிரச்சனைனா நிறைய எண்ணெய் யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும், இல்லைனா பேன் அடிப்பிடிக்க ஆரம்பிக்கும். கிரில் பேன் வச்சுருந்திங்கன்னா அதில் ரொம்ப சிம்பிள், அதிலே நீங்கள் சிம்பிளாக பண்ணிக்கலாம், அதில் அடிப்பிடிக்காது. ஸோ தந்தூரி சிக்கன் நம்ம இப்போ ரெடி பண்ணியாச்சு. மறக்காமல் அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய மற்ற வீடியோஸ்லாம் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மை வீடியோ ஃப்ரெண்ட். See you all in another வீடியோ. நான் இப்போ தந்தூரி சிக்கனை சாப்பிட்டு என்ஜாய் பண்ண போகிறேன். இதில் ஸ்மோக்கி ஃப்ளேவர் வேணால் நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரு சின்ன சார்கோல் பீஸை வந்து நல்லா கங்கு போட்டு அதை வந்து நீங்கள் அவனுக்குள்ளே வைக்கும் போது அதை உள்ளே வச்சு மேலே கொஞ்சோண்டு நெய் ஊற்றி நல்லா ஸ்மோக் ஆகும். அப்படியே மூடி 20 நிமிஷம் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவனில், அந்த சிக்கனும் குக் ஆயிரும், அந்த ஸ்மோக் ஃப்ளேவரும் அந்த சிக்கனில் இறங்கிடும். அது நீங்கள் சாப்பிடும் போது எண்ட் ரிசல்ட் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பை ஆல்.